ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற சிக்கன் பிரியாணி அதே சுவையில் இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்றது பார்க்க போகிறோம். 1 kg சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நான் இங்கே இதில் கொடுத்துருக்கேன். பிரியாணிக்கு மெயினாக எப்போவுமே பிரியாணி ரைஸும் நம்ம தண்ணி எவ்வளோ அளவு ஊற்றுறோம் அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். பாஸ்மதி ரைஸோட பிராண்ட் பார்த்திங்கன்னா யூனிட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா இப்போ 1 கப் ரைஸ் எடுத்துக்கிறீங்கன்னா 1.5 கப்பு தண்ணி ஊற்றணும். நீங்கள் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், உப்பு, மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பெனஞ்சு ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சுருங்க. தயிரோடு சேர்ந்து சிக்கன் ஊறுறதுனால நல்லா நம்மளுக்கு சீக்கிரமாக குக் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். 3 இல்லைன்னா 5 கிலோ பிரியாணி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 200 கிராம் எண்ணெய் சேர்த்துட்டு 50 கிராம் நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதோட அளவு எல்லாமே முன்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ எண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 400 கிராம் வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் எப்பவும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா வதக்கி விடணும். நம்ம ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் கருகிடும். அதனால் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. வெங்காயம் நல்ல ப்ரௌனிஷ் கலரில் வரணும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, நம்ம புதினா இருக்குது இல்லைங்களா, அந்த புதினா ஒரு கட்டில் பாதி எடுத்திருக்கேன். பாதி சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே இதையும் நல்லா வதக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த புதினாவோட ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நம்ம கொத்தமல்லி, புதினா எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா நம்ம வதக்கியாச்சு எண்ணெய். அடுத்தது மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா பெரிய டேபிள் ஸ்பூனாக இருந்ததுன்னா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சின்ன டேபிள் ஸ்பூன்றதுனால 4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு எப்பவுமே இஞ்சியோட அளவு ஜாஸ்தி இருக்கணும். அதாவது 100 கிராம் இஞ்சிக்கு 50 கிராம் பூண்டு எடுத்துக்கணும். அதுதான் நம்மளோட கணக்கு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா எண்ணெயில் வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். ஸோ இந்த சிக்கன் பிரியாணிக்கு நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்க தேவையில்லை. மஞ்சத்தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் மாறிடும். அந்த கடையில் கிடைக்கிற பிரியாணி கலர் வராது உங்களுக்கு. இப்போ அடுத்து 400 கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சதுன்னா உங்களுக்கு அந்த பிரியாணியோட டேஸ்ட் மாறிடும். அடுத்து நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்க போகிறோம். 1 kg ரைஸுக்கு 1 kg சிக்கன். சிக்கனை சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம 1 கப்பு தயிர் இதில் சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் தயிர் போட்டு சிக்கனை ஊற வச்சுருக்கோம். இதில் மீதி தயிரை இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்த உடனே நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக விடணும். இப்போ நல்லா கலரி விட்டுட்டு ஒரு தட்டை எடுத்து மூடி போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த தட்டை எடுத்துட்டு சிக்கனை கலரி விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம சிக்கனை நல்லா வேக விட்டுட்டோம். இப்போ அடுத்து என்ன நம்ம பண்ண போகிறோம்னா, தண்ணி ஊற்ற போகிறோம். நம்ம ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மெஷர்மெண்ட்ஸ் தான். 1 கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி. அந்த அளவில் நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இதில் நல்லா இப்போ அந்த மசாலா எல்லாத்தையும் கலரி விட்டுட்டு இப்போ அடுத்து நம்ம ஒரு 3 பச்சை மிளகாயை கீரி இதில் சேர்த்துப்போம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க. நல்லா கொதி வரணும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பாஸ்மதி அரிசியை சேர்க்க ஆரம்பிச்சோம். பாஸ்மதி அரிசி நீங்கள் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது கழுவி ஊற வச்சா போதும். அதுவே ஒரு 1/2 hour ஆகிடும். நல்லா கழுவி ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை நல்லா தண்ணியெலாம் வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசி சேர்த்ததும் போட்டு நல்லா கலரி விடக்கூடாது. பொறுமையாக நல்லா நிதானமாக கலரி விடுங்க. ஏன்னா அரிசி உடஞ்சிடும். இப்போ அதே மாதிரி நீங்கள் மூடி போட்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ அரிசி போட்டு உடனே கொதி வந்துடுச்சு. இது ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்களா தண்ணி எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. பொறுமையாக கலரி விடுங்க. அரிசி உடையாத அளவுக்கு பொறுமையாக கலரி விடணும். இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்ட பிறகு இப்போ அதே மாதிரி நம்ம கொஞ்சம் இப்படியே நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தலைகளை சேர்த்துருங்க. இப்போ அடுத்து நம்ம தம் போட போகிறோம். இப்போ அந்த பிரியாணியை மூடி போட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ அதே அடுப்பில் இரும்பு கடாய் ஏதாவது தோசை தவா இருந்ததுன்னா அதை வச்சுருங்க. அதை வச்சு அது நல்லா சூடு ஏறணும்.
ஏறின பிறகு இந்த பிரியாணி பாத்திரத்தை அதில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுருங்க. இதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை தண்ணி எடுத்து வச்சுருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த தம் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து இருக்கணும். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் ஆக விடுங்க. இங்கே கேசரி கலர் சேர்க்கணுன்னா நீங்கள் தம் போடுறதுக்கு முன்னாடி கேசரி கலரை வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து மேலே வந்து லைட்டாக தெளித்து விடலாம். இப்போ சுவையான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போது நம்ம உடனே எடுத்து கலரும் போது எப்படி இருந்துச்சு, ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக பிரியாணி ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா. இது உண்மையாலே கடை டேஸ்ட்டுக்கு இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. சுவையான சிக்கன் தம் பிரியாணி ரெடி. நீங்களும் கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.